अस्सलाम वालेकुम. हेलो एवरीवन. ரமதான் ரெசிபீஸ்க்காக காரம் இல்லாத சிக்கன் பிரியாணி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு சிக்கன் 65 செய்ய போகிறோம். அதுக்கு 1/2 கிலோ கோழி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். பாதி எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு இதில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கலர் பவுட்ரு, இது உங்களுக்கு வேணும்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் 1/2 மணி நேரம் வச்சிடலாம். இப்போ சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு 1/2 கிலோ நான் சிக்கன் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தயிர் 3 டேபிள் ஸ்பூன், 1 எலுமிச்சத்தோட சாறு இதில் ஊற்றிக்கலாம். மல்லி புதினா இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பச்சை மிளகாய் 2 கீறி விட்டு அதில் போட்டுடலாம். நெய் 2 ஸ்பூன் இதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் வறுத்து வச்சுருக்கேன். 1 வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வறுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு போட்டு பெரட்டி வச்சுக்கலாம். இப்போ இதையும் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். 1/2 மணி நேரம் ஊறணும். இப்போது நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா களைஞ்சிட்டு தண்ணியில் 1/2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போது தயிர் பச்சடி செஞ்சிடலாம். அதுக்கு நான் 1 வெங்காயமும் கேரட்டும் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கேன். அதோட மல்லி புதினாவும் சேர்த்துட்டு 1 கப்பு தயிர் எடுத்திருக்கேன். இந்த வெட்டி வச்சதெல்லாம் தயிரில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் தேவைப்பட்டால் எலுமிச்சை சாறு 2-3 சொட்டு விட்டுக்கலாம். வெள்ளரி புஞ்சு சேர்த்துக்கலாம். தயிர் பச்சடி ரெடி. இப்போது வறுக்கிறதுக்காக நம்ம பரட்டி வச்ச சிக்கன் எடுத்தாச்சு ஃப்ரிட்ஜிலேருந்து. 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. அதில் 2 டீஸ்பூன் சோள மாவு, 2 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதில் கருவேப்பிலை மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வறுத்தோம்ல, அந்த எண்ணெயே இருக்குது. அதுலேயே நம்ம சிக்கனை வறுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா 1 முட்டை இந்த மசாலாவில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம சிக்கன் பீசஸை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம அரிசி மாவு சோள மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால மொறு மொறுன்னு வரும் நல்லா. இப்போது செவந்துருச்சு. நம்ம எடுத்துட வேண்டியதான். எடுத்துகிட்டு பாக்கி இருக்க சிக்கன் பீசஸை நம்ம போட்டு வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளுடைய சிக்கன் 65 ரெடி. இப்போ அரிசி ஊற வச்சு 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. சோறு ஆக்கிடலாம். தண்ணி வச்சுட்டு உப்பு போட்டிருக்கேன். நட்சத்திர சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, எண்ணெய் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி கொதி வந்துருச்சு. நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ ஒரு அரிசி 60% வெந்துருச்சு. இதை நம்ம வடிச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
பிரியாணிக்காக நம்ம ஊற வச்ச சிக்கனை ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துடலாம். இப்போது சோறு தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். 100 ml எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பட்டை, பிரிஞ்சி இலை, நட்சத்திர சோம்பு, கிராம்பு 2-3 சேர்த்துடலாம். இது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி, புதினா வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வதங்க விடலாம். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலா பரட்டி வச்ச சிக்கன் பீசஸை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நம்ம குக் பண்ணலாம். சிக்கன் கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் குக் பண்ணதுக்கப்புறம் நம்ம வடித்து வச்ச சோறு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 1/4 கிளாஸ் அளவு பால் எடுத்துட்டு, பசும்பால், அதில் நான் குங்குமப்பூ கலர் சேர்த்து கலக்கி வச்சுருக்கேன். அதை இதில் ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சு தம் போட்டுடலாம். இப்போது மாங்காய் பச்சடி செஞ்சிடலாம். அதுக்கு 2 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கிறேன். நெய் போட்டு சூடானதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேருந்து இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டு நான் மாங்காவை ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் பில்லியில். அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ மாங்காய் நல்லா வெந்துடுச்சு. இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு 1/2 கப்பு சீனி சேர்த்துக்கிறேன். சீனிக்கு பதிலாக வெல்லம் சேர்த்துக்கலாம். மாங்காய் பச்சடி மஞ்சள் கலராக வரணுங்கிறதுனால நான் சீனி சேர்க்குறேன். மஞ்சள் கலராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அவ்வளோதான், மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ சோறும் சூப்பராக தம் ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதுதான். பிரியாணி ரெடி. ரமதான் சஹர் மெனுக்காக நான் இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது சிக்கன் பிரியாணி, அதோட எம்மியான மாங்காய் பச்சடி, கோழி வறுவல், தயிர் பச்சடி, வெள்ளரி பிஞ்சும் வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.